Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்கறோம்னா ஒரு பெஸ்ட்டான V-Guardோட டேபிள் பேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். டிஜிட்டல் பேனில் வந்து ஆல் கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா 2 இயர் வாரண்டி இதுலேயே உங்களுக்கு போட்டுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இதை ஃபிட் பண்ணி காட்டிடுவோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஒரு பேன் மட்டும் உங்களுக்கு சாம்பிள் காட்டிடுறேன். இதை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணிடுவோம். வேறு லெவலில் இருக்குது. இது பார்க்குறதுக்கு கீழே ஸ்டாண்டெல்லாம் நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. ரெக்கையோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பக்கா குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் ஓப்பன் பண்ணிடுவோம். ஸ்டாண்டு கீழே வந்து மாட்டலை. இது வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு மட்டும் இருக்கும். நம்ம எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஃபிட் பண்ணி பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதி ஃபிட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வச்சுட்டு பின்னாடி வந்து ஒரு போல்ட் போட்டுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஓட்டி பார்த்துலாம். ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் மாட்டலை. எல்லோரும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. ரன்னிங்கில் இருக்குது. நம்பர் 3ல் இருக்குது. அதுவும் குவாலிட்டி நல்லா இருக்குது. கடைக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.